Hi friends, this is Palnepan Meyapan. இன்னைக்கு வந்து நம்ம இன்ட்ராடே ட்ரேடிங்கையும் நம்ம ஒன் டே கிரிக்கெட் மேட்சையும் கம்பேர் பண்ணி ஜஸ்ட் சின்னதாக ஒரு இது நரேட் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து ஒரு கிரிக்கெட் கிரேட் ஃபேன்லாம் கிடையாது. ஏன்னா பங்குச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா மோர் இன்ட்ரெஸ்டிங் தேன் கிரிக்கெட். இப்போ கிரிக்கெட் சீசனில் வந்து எல்லாரும் லீவு போட்டெல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் ஆஃபீஸ்லேயே டெய்லி அந்த என்ஜாய்மெண்ட் இருக்கும். ரிஸ்க் இஸ் தேர் பட் ரிவார்ட் இஸ் ஆல்சோ தேர். பட் ஐ எம் நாட் அ டே ட்ரேடர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகே, பட் நிறையா பேர் பண்ணுறாங்க. பட் நான் டே ட்ரேட் ஏன்னா அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணணுங்கிறக்காக நான் பண்ணுறதில்ல. ஏன்னா நான் என்னோட பிஸ்னஸை நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா ஐ கேனாட் கைட் ஆல் மை கஸ்டமர்ஸ். ஓகே, ஸோ இப்போ இந்த கோவிட் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அக்கௌண்ட்ஸ் உள்ளே வந்திருக்கு. அவங்க வந்து அவங்களோட தொழிலில் இருந்த பணம் அது பூராத்தையும் கொண்டு வந்து ஒர்க்கிங் கேபிட்டலில் பூராத்தையும் கொண்டு வந்து பங்குச்சந்தையில் போட்டிருக்காங்க. நிறையா பேர் பணமும் பண்ணியிருக்காங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள். அது வந்து எந்த விலையில் அவங்க என்ட்ரு ஆகிறாங்க, எப்போ வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ பீக்கில் மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா போன 1.5 மாதத்தில் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருப்பாங்க. பெரிய மன உளைச்சலோட தான் இருந்திருப்பாங்க. இது வந்து நார்மல் ஸ்விங் ட்ரேடிங் ஆர் பொசிஷன் ட்ரேடிங் பற்றி. பட் இன்ட்ராடே அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா there are lot of YouTubes, lot of Facebook channels, lot of Telegram channels. They say that 10,000 ரூபாய் ஒரு நாளைக்கு நிச்சயமாக நான் பண்ணி தர்றேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் இன்ட்ராடே பண்ணீங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் பண்ணீங்கன்னா ஓராண்டில் உங்களோட முதல்ல நீங்கள் தொலைச்சிருவீங்க. உங்களோட கேபிட்டலை யூ வில் லூஸ் யுவர் கேபிட்டல் இன் 1 year. I'm telling you, you will note it down your diary. ஓகே, அதே மாதிரி இஃப் நீங்கள் வந்து எஃப்என்டோவில் இன்ட்ராடே அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதே கேபிட்டலை ஒரே மாதத்தில் தொலைச்சிருவீங்க. ஸோ இது ஒரு வார்னிங்காக கூட நீங்கள் எடுத்துக்கங்க. அதுக்காக இன்ட்ராடேயில் பண்ணுறவங்க எல்லாம் நட்டப்படுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. There are people I am seeing that 10,000, 20,000, even 5 digit, 6 digit பணம் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஆனால் தினம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணவே முடியாது. கிரிக்கெட்டில் எப்படி வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து 6 பந்துகளில் வந்து 6 சிக்ஸர் அடித்து வின் பண்ணியிருக்காங்க, சாத்தியமாக டெய்லி ஒவ்வொரு இது எவ்வளவுதான் ஒரு அல்ட்ரா சூப்பர் டூப்பர் பிளேயராக இருந்தாலும் அது சாத்தியம் இல்லை. ஈவன் பார்த்தீங்கன்னா இப்போ கிரேட் பிளேயர்ஸ் லைக் சச்சின் டெண்டுல்கரே 90 to 100 அவுட்டான விக்கெட் விழுந்த மேட்சஸ் நிறையா இருக்குது. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி பண்ண முடியாது அப்படின்லாம் நான் சொல்லலை. பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கணும். இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்க பூரா பேர் என்ன கேட்குறாங்க தெரியுமா? கால்ஸ் கொடுப்பீங்களா, இன்ட்ராடே கால்ஸ் கொடுப்பீங்களா? நாங்கள்லாம் கிளியராக சொல்லிடுறது, இன்ட்ராடே கால்ஸ் அப்படின்னீங்கன்னா ப்ளீஸ் டோன்ட் அப்ரோச் அஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதை வந்து நீங்கள் ஒரு அப்ஜெக்டிவாக வச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா யூ won't மேக் மணி. unnecessarily they will spoil our image. So I don't want to spoil our image by giving intraday calls. See, அதில் ஃபண்டமெண்டலி சவுண்ட் கம்பெனியில் பண்ணணும். சான்ஸ் கிடைச்சா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ யூ ஷுட் டெவலப் யுவர் எக்ஸ்பர்டைஸ் டு மேக் இன்ட்ராடே ப்ராஃபிட். ஓகே, ஸோ நான் ஒரு 3-4 ஸ்லைட் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். கம் லெட் அஸ் சீ தட். ஒருத்தர் வந்து மார்க்கெட்டில் வந்து நான் கேரண்டீட் இவ்வளோ ரிட்டர்ன் நான் பண்ணித்தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஒன்று அவங்க போய் சொல்கிறாங்க, 2 அவங்களுக்கு பங்குச்சந்தையை பற்றி எதுவுமே தெரியாது. மார்க்கெட்டே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் அன்சர்டனிட்டி. இப்போ வந்து ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் கொடுக்குறாங்க, அவங்க வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. அதுவுமே கவர்மெண்ட் வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு முடியறது தான் கேரண்டி, நாட் பியாண்ட் தட். பட் ஆனால் சோஃபார் எந்த தப்பும் நடந்ததில்லை. ஸோ இந்த பேங்க் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா less than 5% வந்துச்சு. ஸோ எப்படி வந்து மார்க்கெட்டில் வந்து ஒருத்தர் வந்து கேரண்டி கொடுத்து பண்ண முடியும்? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் அந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்தாருன்னா போய் சொல்கிறாருன்னு அர்த்தம். ஸோ பி கிளியர் இன்டு தட். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இன்ட்ராடே பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு 4 சினாரியோ அவுட்கம் கிடைக்கும். ஒன்று வந்து பெரிய லாபம், பிக் ப்ராஃபிட். இன்னொன்று சின்ன லாபம் கிடைக்கும். இன்னொன்று வந்து சின்ன லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து பெரிய லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு எதில் கண்ட்ரோல் தேவைன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் 3 சினாரியோவில் வந்து நோ நீட் டு ஹேவ் எனி கண்ட்ரோல். ஆனால் 3வது சினாரியோவில் வந்து நீங்கள் 4வது சினாரியோ பிக் லாஸ் வர்றதுல யூ ஷுட் ஹேவ் அ கண்ட்ரோல். அதில் வந்து நீங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னா யூ வில் லூஸ் யுவர் கேபிட்டல். ஸோ நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறது முடிவு பண்ணியாச்சுன்னா எடுப்பில் பண்ணாமல் பங்குச்சந்தைக்கு வந்து ஒரு 6 மாதம் to 1 ஆண்டுகள் வந்து நீங்கள் வந்து அனுபவத்தை தான் கெயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்யக்கூடாதுன்னா, ஸோ ஒய் மோஸ்ட் ஆஃப் த இன்ட்ராடே பிளேயர்ஸ் ஃபெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காரணங்கள். அவங்களுக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு முன்னாடி ட்ரேடிங்க்கான ஸ்ட்ராட்டஜி கிடையாது. அதுக்கப்புறம்
அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து தே ஷுட் ஹேவ் அ ப்ராப்பர் பிளான். அதை பிளான் பண்ணி தான் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எமோஷனை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க எந்த ஒரு இதுவுமே ஒரு ப்ரிப்ரேஷன் இல்லை. அதுதான் 2வது காரணம். 3வது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அந்த ரிஸ்க்கை எப்படி மிட்டிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நல்லா இறங்கி வந்துச்சு, எப்போ ஸ்டாப் லாஸ் போடணும், எப்போ ஆவரேஜ் பண்ணணுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ தீஸ் ஆர் ஆல் த ட்ரிக்ஸ் தே ஷுட் ஹேவ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோஸே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஒரு போய் பார்த்தீங்கன்னா யூ கெட் சம் லாட் ஆஃப் ஐடியாஸ் இன்டு தட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேங்கிறது இஸ் a கேம் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி ஒன்லி. ஸோ நீங்கள் கட்டாயமாக ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறத முடிவு பண்ணி தான் உள்ளே வரணும். இட்ஸ் a கேம் ஆஃப் சைக்காலஜி. அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டாப் லாஸ் எங்கே போடுறது அப்படின்னு 90% ஆஃப் த பீப்புளுக்கு தெரியாது. ஸோ அந்த சைக்காலஜி தெரிஞ்சால் தான் நீங்கள் ஸ்டாப் லாஸை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ கேம் ஆஃப் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ஸோ ரிஸ்க்கை எப்படி மிட்டிகேட் பண்ணுறது. ஸோ இட்ஸ் a கேம் ஆஃப் எக்ஸிக்யூஷன். நீங்கள் பொசிஷன் எடுத்துருப்பீங்க, அதே டயத்தில் மறந்துடுவீங்க, இல்லாட்டினா வேற எங்கேயாவது வெளில போயிடுவீங்க. நீங்கள் பொசிஷன் இருந்தால் உள்ள ஆர்டரை பஞ்ச் பண்ணி வைக்கணும், உங்கள் ரேட்டை பஞ்ச் பண்ணி வைக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று ஒரு மாடிஃபை பண்ணி எப்போ விற்கிறதுங்கிறது தெரியணும். ஸோ எப்படி வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து ஒரு பிளேயர் வந்து கண்டினியூஸாக 6 அடிக்க முடியாதோ 4 அடிக்க முடியாதோ, எக்ஸப்ஷன் இஸ் நாட் எக்ஸாம்பிள், நான் ஆர்கியூமெண்ட்டுக்கே வரல. ஸோ நீங்கள் இன்ட்ராடே பிளேயராக இருந்தால் தயவு செய்து உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் அடுத்தவங்களுக்கு அது வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ ஐ வாண்ட் ஆல் த வியூவர்ஸ் டு comment in the do your comments in the comment section. So it will be helpful for everyone. I hope உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். So don't trust anyone, try to create some knowledge into that, then you execute, then you trade. Happy trading.